மழை மெதுவாக ஜன்னல் கண்ணாடியில் வழிந்து கொண்டிருந்தது. மீரா அமைதியாக ஜன்னல் அருகில் நின்று வெளியே பார்த்து கொண்டிருந்தாள். வீட்டின் முன் இருந்த சிறிய கல் பாதையில் மழை நீர் தேங்கியிருந்தது. அந்த நீரில் ஒரு மஞ்சள் இலை மெதுவாக மிதந்து கொண்டிருந்தது. காற்று வீசும் ஒவ்வொரு நேரத்திலும் அந்த இலை சிறிது சிறிதாக நகர்ந்தது. அதை பார்த்து கொண்டே மீரா எதையும் பேசாமல் நின்றாள். அவள் அருகில் மேசையின் மீது வைத்திருந்த ஆப்பிள் இனிப்பிலிருந்து மெதுவாக நீராவி எழுந்தது. மழையின் வாசனையும் அந்த இனிப்பு மணமும் ஒன்றாக கலந்தது. அந்த வாசனை அவளுக்கு பழைய நாட்களை நினைவுபடுத்தியது. சிறு வயதில் மழை வந்தாலே அவள் வீட்டின் முன் ஓடி விளையாடுவாள். மீரா மெதுவாக திரும்பி பழைய நாற்காலியில் அமர்ந்தாள். அவள் கையில் இருந்த புத்தகத்தை திறந்தாள். அந்த புத்தகத்தின் பழைய பக்கங்களின் வாசனை அவளுக்கு பிடித்தமானது. அருகில் மிசோ சுருண்டபடி தூங்கிக் கொண்டிருந்தது. அதன் சிறிய காதுகள் மட்டும் சில நேரம் அசைந்தன. மழையின் சத்தம் மட்டும் அமைதியாக கேட்டது. அந்த நேரத்தில் அவளுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. அந்த சிறிய வீடு, மழையின் சத்தம், சூடான இனிப்பு, பழைய புத்தகம், அமைதியான நினைவுகள்.